மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன் அவர்கள் வ.உ.சி. அவருடைய 150வது பிறந்த நாள் வருகிறது. எனவே அது அரசு விழாவாக அவரை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் நாம் செயலாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எடுத்து வைத்திருக்கிறார்கள். என்னுடைய முதல் சுதந்திர தின உரை, நான் முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் சுதந்திர தின உரையிலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன், வ.உ.சி. அவருடைய 150வது பிறந்த நாள் விழா அரசு விழாவாக கொண்டாடப்படும் என்று நான் அறிவித்திருக்கிறேன். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு 150வது ஆண்டு விழாவாக வருகிற காரணத்தால் 14 அறிவிப்புகளையும் இப்போ நான் அறிவிக்க இருக்கிறேன். சிதம்பரனார் அவர்கள் சிறையில் இழுத்த செக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மண்டபம் பொலிவூட்டி அங்கு அன்னாருடைய மார்பளவு சிலை திறந்து வைக்கப்படும். தூத்துக்குடி மாநகரில் முதன்மை சாலையான மேலே பெரிய காட்டன் சாலை இனி வ.உ. சிதம்பரனார் சாலை என பெயர் வைக்கப்படும். தனது வாழ்நாளில் முக்கிய நாட்களை கோவை சிறையிலே கழித்த வ.உ. சிதம்பரனாருடைய முழு உருவச் சிலையானது கோயம்புத்தூர் வ.உ. சிதம்பரனார் பூங்காவிலே அமைக்கப்படும். செய்தித்துறையின் பராமரிப்பில் உள்ள ஒட்டப்பிடாரம் வ.உ. சிதம்பரனார் அவர்கள் வாழ்ந்த நினைவு இல்லமும் திருநெல்வேலியில் உள்ள வ.உ. சிதம்பரனார் அவருடைய மணிமண்டபமும் புனரமைக்கப்பட்டு அவ்விடங்களில் அன்னாரின் வாழ்க்கை வரலாற்றை அனைவரும் அறிந்து பயனடையும் வகையில் ஒளி காட்சி அமைக்கப்படும். வ.உ. சிதம்பரனார் அவர்கள் வாழ்க்கை வரலாற்றினை சித்தரிக்கும் திரைப்படத்தினை இன்றைய இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் நவீன டிஜிட்டல் முறையிலே அது வெளியிடப்படும். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வ.உ. சிதம்பரனார் அவர்கள் பெயரில் புதிய ஆய்விருக்கை ஒன்று அமைக்கப்படும். வ.உ. சிதம்பரனார் அவர்கள் எழுதியுள்ள அனைத்து புத்தகங்கள் புது பொலிவுடன் புதுப்பிக்கப்பட்டு தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் மூலம் குறைந்த விலையில் மக்களுக்கு கிடைக்க ஏற்பாடு செய்யப்படும். திருநெல்வேலியில் வ.உ. சிதம்பரனார் மற்றும் மகாகவி பாரதியார் படித்த பள்ளிக்கு தேவையான கூடுதல் வகுப்பு அறைகள், கலையரங்கம் மற்றும் நினைவு நுழைவு வாயிலில் அமைக்கப்படும். கப்பல் கட்டுமானம், தொழில்நுட்பம், போக்குவரத்து ஆகிய கப்பல் தொடர்பான துறைகளில் ஈடுபட்டு சிறந்த பங்காற்றி வரும் தமிழர் ஒருவருக்கு கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. விருது ஆண்டுதோறும் வழங்கப்படும். விருது தொகையாக 5 லட்சம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும். கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார் அவர்கள் மறைந்த நவம்பர் 18ஆம் தேதியை தியாக திருநாளாக அறிவித்து கொண்டாடப்படும். இந்த ஆண்டு செப்டம்பர் 5, 2021 முதல் செப்டம்பர் 5, 2022 வரை தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியிலும் உருவாகும் அரசு கட்டடங்களுக்கு கப்பலோட்டிய தமிழன் சிதம்பரனார் அவர்கள் பெயர் சூட்டப்படும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் அறிந்து பயனடையும் வகையில் போக்குவரத்து துறையின் சார்பில் பேருந்து ஒன்றில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற சம்பவங்கள் குறித்து புகைப்பட கண்காட்சி ஏற்பாடு செய்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அனுப்பப்படும். தமிழ் பல்கலைக்கழகத்தின் வாயிலாக வ.உ. சிதம்பரனார் அவர்கள் குறித்த இணைய வழி கருத்தரங்கம் நடைபெறும். தமிழ் நிகர்நிலை கல்விக் கழகத்தின் வாயிலாக கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் அவர்கள் எழுதிய நூல்கள் மற்றும் கையெழுத்து பிரதிகள் ஆகியவை முழுவதும் இணையத்திலே மின்மயப்படுத்தி வெளியிடப்படும். நன்றி, வணக்கம்.